ராஜாவுக்கு கனவை போடுறாரு. யோசேப்புக்கு முதல்ல கனவை போடுறாரு. எவன் தலையெல்லாம் குடஞ்சி ஆமாம் உன்னை எப்படி ராஜா வாக்கணும்னு முடிவெடுத்தாரோ அதுக்கு அவர் எவன் தலையினாலும் குடஞ்சி எவன் நிம்மதியினாலும் கெடுத்து எப்படினாலும் உன்னை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்ப்பார். ராஜாக்களோட நிம்மதியை கெடுப்பார் உன்னை ராஜா வாக்குறதுக்கு. ராஜாவோட தூக்கத்தை கலைப்பார் உன்னை ராஜா வாக்குறதுக்கு. அப்படிதான் எகிப்து தேசத்துக்கு யோசேப்பா அதிபதியாக்குறாரு. என்ன வித்தியாசம்? நம்மளா சுயமாக கனவு காங்கும்போது அந்த கனவை நாம் தான் நிறைவேற்றணும். நமக்கு யோசிக்கிறதுக்கு கெப்பாசிட்டியை கொடுத்தவர், கனவை காங்கிறதுக்கு நமக்கு அந்த தன்மையை கொடுத்தவர், அந்த கனவை அவரே அந்த கனவு கொடுத்தாருன்னா அந்த கனவை அவரே நிறைவேற்ற போகிறாரு. இதுதான் கர்த்தருக்கு சித்தமானது, அவர் கையினால் வாய்க்கும். ஏன்னா இதை அவரே பிளான் பண்ணியிருக்காரு, அவரே